இந்த செய்தியை வழங்குபவர் www.wildlifevalpare.com. வனவிலங்குகள் தொடர்பான உண்மை சம்பவங்கள், சுவாரஸ்யமான கதைகள், வைரல் வீடியோக்கள், பிரத்யேக செய்திகள் மற்றும் பாதுகாப்பு விழிப்புணர்வு கட்டுரைகளை உடனுக்குடன் படிக்க www.wildlifevalpare.com. தமிழ்நாட்டின் பெருமைகளில் ஒன்றாக விளங்கும் ஆனைமலை புலிகள் காப்பகம் வனவிலங்கு பாதுகாப்பில் இந்தியாவிற்கே முன் உதாரணமாக திகழ்கிறது. சுமார் 1480 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த காப்பகம் இந்தியாவின் 28வது புலிகள் காப்பகமாகும். ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் 88 வகையான பாலூட்டிகள், 320 வகையான பறவைகள், 157 வகையான ஊர்வன, 112 வகையான இரு வாழ்வினங்கள் மற்றும் 146 வகையான ஆர்கிட் மலர்கள் காணப்படுகின்றன. இது நாட்டின் மிக முக்கியமான உயிரின வளமிக்க பகுதிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கே உரிய வரையாடு, நீலகிரி மார்டன், நீலகிரி குரங்கு, மலபார் பெரிய அணில் போன்ற அரிய உயிரினங்கள் இங்கு பாதுகாப்பாக வாழ்கின்றன. அதேபோல் இலங்கை தவளவாய, பழனி சிரிக்கும் குருவி, மலபார் ஸ்டார்லிங், லெக்கேஸ் ஹாக் ஈகிள் மற்றும் இருவாச்சி உள்ளிட்ட பல அரிய வகை பறவை இனங்களும் இப்பகுதியின் சிறப்பாகும். பல ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்டு வரும் வனவிலங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளின் பலனாக இப்பகுதியில் உயிரின வளம் தொடர்ந்து செழித்து வருகிறது. இதுபோன்ற பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளை மேலும் விரிவுபடுத்தி பாதுகாப்பது எதிர்கால தலைமுறைகளுக்கான இயற்கை வளங்களை காக்க உதவும் என்று வன ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர். ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் இயற்கை அழகையும் உயிரின வளத்தையும் எடுத்துக்காட்டும் புகைப்படங்களை வனச்சரகர் திரு வெங்கடேஷ் பதிவு செய்துள்ளார். இது தொடர்பான வீடியோவை சுப்ரியா சாகு அவர்கள் பகிர்ந்துள்ளார். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.